गुड मॉर्निंग स्टूडेंट्स वीडियो 14 नम्बर पाकपर अब प्रापटीस अलगकाल पाकपो प्रापटीस अलगकाल फर्स्ट फिजिकल प्रापटी अदा फर्स्ट पॉइंट लोयर मेबर आफ अलगकाल आर कलरलेस लिक्विड अंड हायर मेबर आर वैक्सी सालिड्स कमियान मेथनॉल एथनॉल प्रोपनॉल इतमी मूणु कार्बन वरी मूणु कार्बन मारे चिन्ह अलगकाल लिक्विडा कलरलेस लिक्विडा सो ब्यूटेन बेंटनॉल हेक्सनॉल अंतमान हायर मेबर आफ अलगकाल वैक्सी सालिड्स और मारे फैटी सालिड्सा सो इतना देन पाती अब नम्बर सेकंडा दे हैव हायर बॉइलिंग पॉइंट देन दि कॉरेस्पॉन्डिंग अदर ऑर्गेनिक कंपाउंड सच एस अल्केन एल्डिहाइड ईथर एक्सेट्रा एक्सेट्रा अभी सो अलगकाल अदारूड ऑर्गेनिक कंपाउंड अल्केन एल्डिहाइड ईथर विडकूड हई बॉइलिंग पॉइंट रीसन अब दिस इज ड्यू टू दि प्रेजेंस ऑफ इंटर मॉलिक्युलर हाइड्रोजन बॉन्ड प्रेजेंट इन अल्कोहल अल्कोहल बिटवीन इंटर मॉलिक्युलर हाइड्रोजन बॉन्ड वेरी स्ट्रांगा हई बॉइलिंग पॉइंट वे अभी मूणावद अमांग आइसोमेरिक अल्कोहल प्राइमरी अल्कोहल हैव हायर बॉइलिंग पॉइंट एंड देन टर्शियरी अल्कोहल हैव लोअर बॉइलिंग पॉइंट आइसोमेरिक अल्कोहल सेम मॉलिक्युलर फार्मूला बट डिफरेंट स्ट्रक्चर C2H6O अब एथनॉल डाइएथिल ईथर सो यार अधिकमें एथनॉल प्राइमरी अल्कोहल हायर बॉइलिंग पॉइंट ट्रेशरी ब्यूटाइल अल्कोहल पाती अब हायर अल्कोहल इतना ट्रेशरी अल्कोहल लोअर बॉइलिंग पॉइंट अब लोअर मेंबर हाईली सॉल्युबल इन वाटर सो अदा कारण कट्टा ड्यू टू दि फॉर्मेशन ऑफ इंटर मॉलिक्युलर हाइड्रोजन बॉन्डिंग वित् वाटर सो वाटर करियो हई बॉइलिंग पॉइंट वो अल्कोहल पर रीसन इंटर मॉलिक्युलर हाइड्रोजन बॉन्ड इन स्ट्रक्चर को बाहर सो ओहच ओहच बिटवीन अंत डाट डाटा हाइड्रोजन बॉन्ड थिक कोवलेंट बॉन्ड अंत डाट डाटा और अल्कोहल इन अल्कोहल बिटवीन नमुके स्ट्रांग इंटर मॉलिक्युलर हाइड्रोजन बॉन्ड इतना बॉइलिंग पॉइंट वो एक्सप्लेन पड़ रहा सो अल्कोहल वो अदर ऑर्गेनिक कंपाउंड कंपेर पड़ रहा ब्यूटेन अल्केन प्रोपेनॉल एल्डिहाइड मीथॉक्सीटेन ईथर प्रोपेन वन आल टू आल अल्कोहल पाती मॉलिक्युलर फार्मूला अल्केन एल्डिहाइड ईथर कीटोन अल्कोहल इलिक मोलार मास पर कटा सीएम 58 60 60 समथिंग ईथर अल्कोहल बिटवीन पर 60 60 सेम मोलार मास बॉइलिंग पॉइंट पर 28 समथिंग 373 50 समथिंग बॉइलिंग पॉइंट अधिकमारी सो अत स्टूडेंट्स नम्बर कवन के वे विषय अब इोड केमिकल प्रॉपर्टी सो केमिकल प्रॉपर्टीज ऑफ अल्कोहल फर्स्ट वो न्यूक्लियोफिलिक सब्स्टिट्यूशन रिएक्शंस ऑफ अल्कोहल सो अदा अल्कोहल हाइड्रोजन ब्रोमाइड ट्रीट पड़े एथनॉल सो न्यूक्लियोफिलिक सब्स्टिट्यूशन रिएक्शन पड़ रहा सो एथनॉल न्यूक्लियोफिलिक सब्स्टिट्यूशन पड़ा अंत ओहच बीआर वो सब्स्टिट्यूट पड़ी एथिल ब्रोमाइड को हचू ओहच वाटर आगे सो वाटर माइनस हच टू की पटकिया अब एथनॉल वो ब्रोमो ईथेन अलग अल्कोहल हैज ए स्ट्रांग बेसिक लिविंग ग्रुपा सो ओहच ग्रूप इज फर्स्ट कन्वर्टेड इनटू वाटर ऑक्सोडियम आयन ओ मेल पॉजिटिव चार्ज क्रिएट आो प्लस हच टू ग्रूप एडिंग एन एसिड ओ हच टू प्लस ग्रूप इज प्रोटोनेटेड अल्कोहल कैन बी ईसिली डिस्प्लेस्ड बाय द न्यूक्लियोफाइल सच एस ब्रोमीन टू गिव अल्काइल हैलाइड अल वा और ओहच वो हच बीआर हच प्लस अच्छे अब अंत ओ मेल पॉजिटिव चार्ज हच अच्छे अब वाटर अंत ब्रोमीन वो अंत वाटर रीप्लेस पड़े सब्स्टिट्यूट आगो अब हच प्लस बीआर माइनस यार न्यूक्लियोफाइल बीआर माइनस अभी न्यूक्लियोफाइल सो इत वो न्यूक्लियोफाइल वो सब्स्टिट्यूट पड़े ओहच ग्रूप सो अगर प्राइमरी अल्कोहल और अल्काइल हैलाइड पंप पड़ रहा सो थ्रो एसएन2 मेकानिज्म फॉलो पड़ी इं एथनॉल एड़को सो एथनॉल एचबीआर ट्रीट पड़ रहा सो ट्रीट पड़े अल्काइल हैलाइड फॉर्म आगे अब एसएन2 मेकानिज्म फॉलो पड़े सो अभी फॉलो पड़े अभी पांग इंब एथनॉल एड़को सीहच थ्री सीहच टू ओहच अंत ओवल रे लोन पेर
அதில் ஒரு லோன் பேரை ஹச் ப்ளஸ் கொடுத்து அந்த ஹைட்ரஜன் அதை அட்ராக்ட் பண்ணுது. அப்படி அந்த ஆக்சிஜன் ரெண்டு லோன் பேரில் ஒரு லோன் பேர் ஹச்சு கொடுக்கும்போது பிஆர் மைனஸ் வெளியே போயிடுது. ஸோ இப்போ அது ஹச்சை அசெக்ட் பண்ணிக்கிது. இது வந்து புரோட்டோனேஷன் சொல்லுவாங்க. அப்போ ஆல்கஹால் வந்து புரோட்டோனேட் ஆகுது. இப்போ புரோட்டோனேட்டர் ஆல்கஹாலாக போய் ப்ரோமின் லீவிங் குரூப்பாக வெளியே போகுது. அப்போ ஓ மேலே பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது. ஸோ இப்போ அந்த ப்ரோமின் வந்து இந்த அல்கைல் குரூப்பான எத்தில் ஓ அட்டாச்சாக இருக்கிற கார்பனை நியூக்ளியோபிலிக் அட்டாக் பண்ணுது. பிஆர் மைனஸ் நியூக்ளியோபிலிக் அட்டாக் பண்ணும்போது ஓஹெச் டூ வாட்டராக எலிமினேட் ஆகுது, ப்ரோமின் ஆட் ஆகுது. அப்போ ப்ரோமோ ஈத்தேன் ஃபார்ம் ஆகுது. ஸோ இது வந்து நியூக்ளியோபிலிக் அட்டாக் ஆஃப் ப்ரோமின் அண்ட் லீவிங் குரூப் வந்து இங்கே வாட்டராக வெளியே போகுது. வாட்டர் டேக்ஸ் பிளேஸ் அஸ் சைமல்டேனியஸ். ப்ரோமின் அட்டாக் பண்ணுற அதே நேரத்தில் வாட்டருங்கிற லீவிங் குரூப் வெளியே போகுது. ஸோ இது ரெண்டும் ஒரே டைமில் நடக்கிறதுனால இது எஸ்என் டூ மெக்கானிசம் சொல்லுவோம். ஸோ ஓவில் இருக்கிற லோன் ஃபேர் அப்புறம் அது ப்ரோட்டனேட் ஆகி ஓ மேலே பாசிட்டிவ் சார்ஜ் கிரியேட் பண்ணி தென் ப்ரோமின் நியூக்ளியோபைலாக கன்வெர்ட் ஆகி அட்டாக் பண்ணுது. அப்புறம் நமக்கு ப்ராடக்டான ப்ரோமோ ஈத்தேன் ஃபார்ம் ஆகுது, அதாவது எத்தில் ப்ரோமைடு ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுதான் ப்ரைமரி ஆல்கஹால்லேருந்து அல்கைல் ஹாலைடு ஃபார்ம் ஆகுது. அடுத்தது ட்ரெஷரி ஆல்கஹால்லேருந்து அல்கைல் ஹாலைடு ஃபார்ம் ஆகுது. ஸோ அல்கைல் ஹாலைடு ஃபார்மேஷன்ஸ் ஆஃப் ட்ரெஷரி ஆல்கஹால் ஃபாலோ எஸ்என் ஒன் மெக்கானிசம். ஸோ எஸ்என் ஒன் மெக்கானிசத்தை எப்படி ஃபாலோ பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். இங்கே ட்ரெஷரி பியூட்டைல் ஆல்கஹால் எடுத்திருக்கோம். இதில் ஓவில் ரெண்டு லோன் பேர் இருக்குது. இங்கேயும் ஒரு லோன் பேரை முதல்ல ஹச்சு கொடுத்து ஆல்கஹால் புரோட்டோனேட் ஆகுது. அப்போ ஓ மேலே பாசிட்டிவ் சார்ஜ் கிரியேட் ஆகுது. ஸோ இந்த பாசிட்டிவ் சார்ஜ் கிரியேட் ஆனாலும் இந்த கார்பனை சுற்றி இருக்கிற மூணு மெத்தில் குரூப் வந்து என்னது, ஸோ எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப் எலக்ட்ரானை ரிப்பல் பண்ணும். அதனால் இந்த ப்ராசஸில் ஸ்லோவாக எலக்ட்ரான் ரிப்பல் பண்ணுறதுனால வாட்ரு வந்து ஹச் டூ ஓவாக எலிமினேட் ஆகுது. ஹச் டூ ஓவாக எலிமினேட் ஆகும்போது கார்பன் மேலே பாசிட்டிவ் சார்ஜ் கிரியேட் ஆகுது. ஸோ மூணு மெத்தில் குரூப்புமே வந்து என்னது, எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப். ஸோ எலக்ட்ரானை அசெப்ட் பண்ணிக்கிறது போல் எலக்ட்ரானை தள்ளும், ரிப்பல் பண்ணும். அப்போ இந்த வாட்டர் வெளியே பண்ணுவாட்டி கார்பன் மேலே பாசிட்டிவ் சார்ஜ் கிரியேட் ஆகி கார்போகேட்டையன் ஃபார்ம் ஆகும். இந்த ரியாக்ஷன் ஒரு ஸ்லோவாக நடக்கும். வாட்டர் எலிமினேட் ஆகிறது முதல்ல கார்பன் மேலே பாசிட்டிவ் சார்ஜ் கிரியேட் ஆகி கார்போகேட்டையன் ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மெதுவாக நடக்கும். ஸோ இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஸ்டெப்பு வந்து ரெண்டு வழியில் நடக்கும். ஸோ ரெண்டு வழியிலனா ஒன்று பாசிட்டிவாக நடக்கும், அதாவது ப்ரோமின் வந்து இந்த கார்போகேட்டையனை அட்டாக் பண்ணுறது, நியூக்ளியோபிலிக் அட்டாக் பண்ணும்போது நமக்கு டூ ப்ரோமோ டூ மெத்தில் ப்ரோபேன் கிடைக்கும், அதாவது ட்ரெஷரி பியூட்டைல் ப்ரோமைடு கிடைக்கும். ஸோ இது ஒரு ஸ்டெப் வழி. இன்னொரு வழியில் பார்த்திங்க அப்படின்னா, இது அல்கைல் ஹாலைடு இப்படி வந்தாலும் இன்னொரு வழியில் ஹச் ப்ளஸ் ஒரு அல்கைல் குரூப்லேருந்து ஒரு ஹச் ப்ளஸ் வந்து எலிமினேட் ஆகுது. அப்போ நமக்கு என்னது, ஒலிஃபீன் கிடைக்குது. ஸோ ஒலிஃபீன் கிடைச்சிது, ஒலிஃபீனாக என்ன கிடைக்குது, ஸோ இந்த மூணு மெத்தில் நான் சொல்லியிருந்தேன் லீவிங் குரூப் அப்படின்னு, அதாவது எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப்புன்னு சொன்னேன். அது எலக்ட்ரானை ரிஃபில் பண்ணுறதுனால வாட்டர் வந்து பிரேக் ஆகுது. ஸோ வாட்டர் பிரேக் ஆகி நமக்கு கார்போகேட்டையன் ஃபார்ம் பண்ணுறது. அந்த கார்போகேட்டையன் பாசிட்டிவ் ஸ்டெப்பில் நடக்குது. ப்ரோமினால் நியூக்ளியோபிலிக் அட்டாக் நடந்து அல்கைல் ஹாலைடாக டூ ப்ரோமோ டூ மெத்தில் ப்ரோமைன், அதாவது ட்ரெஷரி பியூட்டைல் ப்ரோமைடை ட்ரெஷரி கார்போகேட்டையன்லேருந்து ஃபார்ம் பண்ணுது. தென் இன்னொரு ஸ்டெப் வந்து எலிமினேஷன் ஸ்டெப். அந்த ஒரு மெத்தில்லேருந்து ஒரு ஹச் ப்ளஸ் எலிமினேட் ஆகிட்டு நமக்கு டூ மெத்தில் ஒன் ஈன் அப்படிங்கிற ஒரு ஒலிஃபீன் கிடைக்குது. இதில் ஒன் டூ த்ரீ இப்படி கொடுத்தா டூ மெத்தில் ப்ரொப்பீன், டூ மெத்தில் ஒன் ப்ரொப்பீனுங்கிற ஒரு காம்பவுண்டு கிடைக்குது, அதாவது ப்ரொப் ஒன் ஈன் அப்படின்னு சொல்லலாம். இதில் நம்ம ஹச்பிஆர் சேர்த்தோம்னா அடிஷன் ரியாக்ஷன் பண்ணும்போது டபுள் பாண்டு பிரேக் ஆகும். ஸோ டபுள் பாண்டு பிரேக் ஆகி திரும்பவும் அல்கைல் ஹாலைடை ட்ரெஷரி பியூட்டைல் ப்ரோமைடு இந்த ஹச்பிஆர் ஃபார்ம் பண்ணும். அதாவது இந்த சிஹெச் டூ வந்து ஹச் ப்ளஸ் அசெப்ட் பண்ணிக்கும், பிஆர் மைனஸ் வந்து கார்பனை அட்டாக் பண்ணி ஆட் ஆகும். அப்போ ஹச் பிஆர் ரெண்டும் சேரும். இது டூ ப்ரோமோ டூ மெத்தில் ப்ரொப்பேனுங்கிற ஒரு அல்கைல் ஹாலைடு ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த ரியாக்ஷன் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த டாபிக் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.